அந்த மணி நேரம் கொண்டு பாத்தி ஆட்டி போட்டுருந்தா பழப்பழம் செம்ம டேஸ்டா இருக்கும் ரொம்ப நாளா சாப்பிட்டு ஏதாவது ஆட்டை போட்டு சாப்பிட்டா தனி டேஸ்ட் தான்பா புளிமண்டை எனக்கு தள்ளி வச்சிட்டு அந்த கொரலா மண்டைய பழத்தை புளி இன்னொரு தாண்டா நீ ஒன்னும் கவலைப்படாத அவனை நான் பத்துக்கிறேன் கொரலா மண்டியா புளிமண்டா நீ என்ன பெரிய ஆளா அந்த டைகர் கொரலா மண்டை சீரோடா நீ ஒன்றும் கவலைப்படாது தோ வரேன்டா நான் எவன்டா அவன் என் நண்பன் அடிச்சதே தோ வரேன் குரல மண்டியா அது ரொம்ப மண்டியா நீ உன் கையை கால வச்சிடற உன்னோட பெரிய ஐடியா நீ போடுற மேக்கப்ல அந்த கொரலா மண்டியா அப்படியே அவங்க பார்த்து வாங்கினு டார்லிங் ஒரு பார்ட்டி வரீங்களா கண்டிப்பா வரேன் இருமா டஸ்டும் போயிட்டாரன் சரிங்க போயிட்டு பெருமையா வாங்க நான் கொரலா மண்ணேன்னு இந்த மயக்க மந்த கலந்து அந்த ஜோலியை முடிச்சிடணும் டாலிஞ்சியஸ் பண்டு பண்றோம் நான் கொரலா மண்டியா என்கிட்ட வேலை கட்டுற நான் முடி எல்லாத்தையும் வச்சு தரேன்டா சூப்பரா ட்ரெஸ் தைச்சணும் இன்னைக்கு ஹாய் கைஸ் இந்த ட்ரெஸ் எனக்கு எப்படி இருக்கு